என்னென்ன சைக்கோ மாதிரி உடைச்சிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு பல்ப் வாங்கணுமா, இந்த பல்ப் 600 சொல்லி ஏமாத்திட்டாங்க, அதனால தான் உடைச்சிட்டு இருக்கேன். நம்ம கிட்ட இந்த மாதிரி LED டியூப் லைட் வெறும் 96 ரூபாய் தாங்க. நம்ம கிட்ட இந்த சுவிட்சஸ் எல்லாமே வெறும் 10 ரூபாய் தாங்க. அது 10 வருஷம் வாரண்டில கொடுத்துட்டு. நம்ம கிட்ட இந்த மாதிரி LED பல்ப் எல்லாம் வெறும் 39 ரூபாய் கொடுத்துட்டு. இந்த மாதிரி CP ஃபிட்டிங்ஸ்ல வர எல்லா ஃபிட்டிங்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஷார்ட் பாடி டேப் எல்லாம் வெறும் 29 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிராஸ்ல வர ஆங்கிள் காக் எல்லாம் வெறும் 88 ரூபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஃபேன் எல்லாமே 1490 ரூபாயில இருந்தே கொடுத்துட்டு இருக்கோம். 4999 ஒரு சிங்கிள் பீஸ் க்ளோசர் எடுத்தீங்கன்னா இந்த வாஷ் மிஷின் நீங்க ஃப்ரீயாவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் ஹீட்டர் எல்லாமே MRP ல இருந்து 40% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி 9 ஃபீச்சர்ஸ்ல வர ஸ்மார்ட் சிங்க் எல்லாம் நம்ம கிட்ட வெறும் 7999 மட்டும் தான். வெளிய நீங்க 200 ரூபாய்க்கு வாங்குற MCB எல்லாம் நம்ம கிட்ட வெறும் 95 ரூபாய் தான். அதுவும் 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ப்ராடக்ட்ல A to Z கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க வெளிய வாங்குறதை விட 30 to 40% வரைக்கும் கம்மியா வாங்கிக்கலாம். புதுசா வீடு கட்டிட்டீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் சாமான் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி நிறைய பக்கம் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிச்சு.